ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கஷாயம். வீட்டிலே கஷாயம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கஷாயம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப நல்லதுங்க எல்லாத்துக்குமே. இப்போ இருக்க டைத்தில் இந்த மாதிரி கஷாயம் வீட்டில் செஞ்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. வெத்தலை தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கஷாயம் செய்கிறோம். ஸோ அதனால் நான் வந்துட்டு இப்போதைக்கு 3-4 வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஓமத்தலை வந்துட்டு ஒரு 3-4 ஓமத்தலை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் துளசி இலை கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை ஃபுல்லாக போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். அப்புறம் தேன் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தேன் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஏன் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா, இந்த கடைசி தேன் கொஞ்சம் கலந்து கொடுத்தா குழந்தைங்க நல்லா குடிப்பாங்க. முக்கியமாக நாட்டு தேன் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு பனங்கற்கண்டு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு வால்மிளகு ரொம்ப முக்கியம். அது தேவையான அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு சித்தரத்தை ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு. ஸோ அதனால் சித்தரத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் இஞ்சி கொஞ்சம் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்கிறனால கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தட்டி வச்சா தான் நம்ம கொதிக்கும் போது அதோட சாறு எல்லாமே டக்குன்னு உள்ளே இறங்கும். ஸோ அதனால் தட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இஞ்சி மட்டும் இல்லாமல் வால்மிளகு, சித்தரத்தை இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தவா எடுத்து வச்சுக்கோங்க. தவா இடத்துல தண்ணியை போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் இஞ்சி, சித்தரத்தை, மிளகு இந்த ஐட்டம்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் ப்ளஸ் வந்துட்டு அந்த ஓமத்தலை, வெத்தலை இந்த ஐட்டம்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பனங்கற்கண்டை போட்டு ஒன்றும் நல்லா கொதிக்க வைப்போம். வச்சதில் அதை விட பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நமக்கு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை நல்லா வடிகட்டிட்டு ஒரு கிளாஸில் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு புதினா தலை, தேன் கலந்து குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கும் கொடுத்தா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு தேவையான செடிகளை எங்கள் வீட்டுக்கிட்டே வச்சு வளர்க்குறோம். ஏன்னா இப்போ இருக்க டயத்தில், கொரோனா கால டயத்தில் இந்த மாதிரி துளசி, ஓமத்தலை, வெத்தலை இந்த மாதிரி செடியெலாம் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு தேவைப்படுற டயத்தில் டக்குன்னு கஷாயம் செஞ்சு குடிச்சிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு வளங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.